Welcome back, students. So in the last session, first session, we have completed the chondrocytes. So chondrocytes are the cartilage bone. Cartilage bone, we have said. So cartilage bone, it's a soft bone. Example, I have said chicken. So on the bone, the end of the sides, on the end of the bone, like the last thing I cut. Let me show the last one. Yes. So idhila vande nam inda portions nam cover pannirundom. So inda portions na ungalku na sollum bodhu inda end vandu in case neenga chicken saapidreenga appadina adha chicken and the end vandu ungalku easy ah vandu mellakudiyada irukum. That is a soft bone appdi nam solluvom. So that is called as a chondrocytes. We have seen, so nam human body la endha endha edathila vandu cartilages bone irukum, and at the same time cartilages bones vandu pathingana maximum vandu like a tip of the nose and even our ear joints and then ear pin then nammaloada bone ku edaila in betweens la pathina indha madriyana structures ellame irukku namu sollirundom. At the same time we are having like a vertebral column. So vertebral column namu mudigilamba neenga eduthukitingna starting from the neck region. So inge irundhu andha keela irukkudiya last bone coccyx varaikkum pathina vertebral column namu solluvom. Vertebral column namu solumbodhu neriya chinna chinna bones actually vandu seindhu oru vertebral column ah form aagum. Andha vertebral column la oru oru chinna bone ku in between la adu edailayum pathina there is a cartilage bone. Even நீங்க chicken சாப்பிட்டீங்கன்னா அந்த neck bone ல நீங்க சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா அதுக்கு in between ல வந்து அந்த cartilages அந்த இது நீங்க வந்து feel பண்ணிப்பீங்க சாப்பிடும் போது. So that is actually cartilage bone. அது மட்டும் இல்லாம நம்மளோட limbs hands and அதுலயே இருக்கு. பாத்தீங்கன்னா நம்மளோட கை விரல் இதெல்லாம் வந்து அந்த ஒவ்வொரு இதையும் நம்ம வந்து மடக்குவோம் இல்லையா. சோ அந்த fingers நம்ம மடக்குற இடத்துல join பண்ற இடத்துல at the same time fingers நம்ம வந்து fold பண்ற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா we are having a cartilages bone. But next we will go to the osteocytes. Osteocytes appadina it's a strong bone. And so bones appadina nam sollumbodhu bone oda structure eppadi irukku abindrada paakalam. Bones have a hard and non pliable. So nama cartilages bone vandu we can move. So nama cartilages bone pathina nammala vandu oralukku flexible ah irukum, nammala oralukku valaikka mudiyum. Pathina fingers and nama limbs idellame pathina we can fold. So nammala vandu madakka mudiyum and we can close panni thorakka mudiyum. But in case of bone appdi neenga edutha even you can see here like nammaloada ear vandu neenga vandu we can move and the ear out and the outer pin adala pathina you can move. But even though it is made up of a chondrocytes adha or soft bone ala irundalume but we can move. Ana or bone is or bone structures appdi namu sollumbodhu so bone is completely made up of like calcium and potassium. So calcium vandu 90% above irukum, so potassium like 2% only. Appo maximum calcium abindradhanal it's a stiff and it's a hard romba romba hard ah irukkudiya or substance abin nam solalam. At the same time it is a non flexible or non pliable. Non pliable means non flexible, nammala vandu valaikka mudiyadhu bend panna mudiyadhu, that is called non pliable. Ground substance rich in calcium salts and collagen. So collagen fibers are adula irukku which gives strength to the bone. So bone kana strength edhu appdin pathingana adula irukkudi calcium potassium and collagen salts. So the collagen fibers idellame seindha da adukala oru flex oru strengthness kudukkuradhukana reason. And it is a main tissue that provides a structural frame to the body. Kandipa na adanal da vandu ungalitta ovvoru thara sollumbodhu so bone is a very important ஆர்கன் அப்படினு நம்ம சொல்லுவோம். சோ இட்ஸ் எ ஸ்கெலட்டல் சிஸ்டம் அப்படினு நம்ம சொல்லும்போது இட்ஸ் எ வெரி இம்பார்ட்டன்ட் ஒன். பிகாஸ் ஜஸ்ட் இமேஜின் ஒரு ஹியூமன் பீயிங் போனே இல்லாம, போன் மீன்ஸ் ஸ்கல் இட்ஸ் எ மேட் அப் ஆஃப் போன் ரைட். சோ ஸ்கல் ஈவன் நம்ம பாடியில எந்த பிளேஸ்லாம் வந்து போன்ஸ் இருக்கோ அந்த போன் இல்லாம இமேஜின் பண்ணி பாத்தீங்கன்னா வி ஆர் ஜஸ்ட் லைக் அ ஜெல்லி. ஒரு ஜெல்லி மாதிரி நம்ம இப்படிதான் தூக்கணுமே தவிர நத்திங் ஹாவ் இன் அவர் பாடி. ஒரு ஷேப் ஒரு ஸ்ட்ரக்சரல் ஃப்ரேம் ஒர்க் ஓகே ஒரு ஹியூமன்னா ஒரு ஒரு ஆர்கனிசம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃப்ரேம் ஒர்க் கொடுக்கறது ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுக்கறது எதுன்னு பாத்தீங்கன்னா போன்ஸ் தான் ரைட். ஸோ போன் சப்போர்ட் அண்ட் ப்ரொடெக்ட் சாஃப்டர் ஆர்கன்ஸ் அண்ட் டிஷ்யூஸ் அண்ட் ஆர்கன்ஸ். எஸ் எக்ஸாக்ட்லி. பிகாஸ் ஜஸ்ட் இமேஜின் நம்ம பாடி வந்து அதுவும் முக்கியமான ஆர்கன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஹார்ட் அண்ட் லங்ஸ் ஈவன் ஸ்டொமக் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா கவர் ஆகிருக்கும். ஈவன் யூ ஜஸ்ட் சே சீ தஸ் தெராசிக் ரீஜியன் நம்மளோட தமிழ்ல வந்து நெஞ்சு கூடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தொராசிக் ரீஜியனை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இட் இஸ் கம்ப்ளீட்லி கவர்ட் வித் த ரிப்ஸ்.
சோ நம்ம நம்ம பாடியில அந்த தொராசிக் ரீஜன் ரிப்ஸால கவர் ஆகியிருக்கு. பேக் சைடு அது அந்த ரிப்ஸ் வந்து எது ஜாயின் பண்ணது பாத்தீங்கன்னா ஸ்டெர்னம் ஜாயின் பண்ணியிருக்கு. அதுவே பேக்ல பாத்தீங்கன்னா வி ஆர் ஹேவிங் த வெர்டிபிரல் காலம். தென் அந்த ரிப்ஸுக்கு கீழே பாத்தீங்கன்னா வி ஆர் ஹேவிங் த டயாஃப்ரம். ஸோ இதுக்குள்ள இப்போ த ஹார்ட் பாத்தீங்கன்னா இட் இஸ் கம்ப்ளீட்லி சேஃப், இட் இஸ் ப்ரெசென்ட் சேஃப்லி இன் த ரிப் கேஜ். ஸோ அந்த ரிப்ஸுக்குள்ளதான் ஆக்சுவலா வந்து ஹார்ட் ரொம்ப பத்திரமா இருக்கும். அதே மாதிரி தான் அந்த வெர்டிபிரல் காலம் கிட்ட நம்ம போன் அதை கவர் பண்ணிருக்க, ஹார்ட்டுக்கு அப்படியே பேக் சைட்ல லங்ஸ் இருக்கும். ஸோ சி த வெரி இம்பார்ட்டன்ட் ஆர்கன்ஸ், நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான ஆர்கன்ஸ் நம்ம சொல்லும் போது ரொம்பவே டேமேஜ் ஆகும், ரொம்ப டெலிகேட்டா இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இட் இஸ் டோட்லி கவர்டு வித் திஸ் போனி ஸ்ட்ரக்சர், திஸ் போன் ஸ்ட்ரக்சர்ஸ். தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே ஸ்டொமக் இருக்கும், டயாஃப்ரம் இஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் ஒன். அண்ட் அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அவர் இன்டர்னல் ஆர்கன்ஸ் லைக் ஸ்டோமக், தென் இதெல்லாமே வந்து கம்ப்ளீட்டா கவர் ஆகியிருக்கும் நம்ம சொல்லலாம். ஸோ இட் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த ஒன் ஆர்கன் விச் இஸ் கிவ்ஸ் சப்போர்ட் டு அவர் பாடி, நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஆர்கன் எல்லாத்துக்குமே வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்ட் தென் போன் செல்ஸ் லைக் ஆஸ்டியோசைட்ஸ், நம்ம வந்து கார்டிலேஜ் செல்ஸ்க்கு வந்து எப்படி ஒரு டேர்ம் சொன்னோமோ கான்ட்ரோசைட்ஸ்னு, அதே மாதிரி போன் செல்ஸ்க்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வி கால்ட் இட் அஸ் அ ஆஸ்டியோசைட்ஸ். ஆஸ்டியோ மீன்ஸ் போன், சைட்ஸ் மீன்ஸ் செல். ஸோ போன் செல்ஸ் ஆர் ப்ரெசென்ட் இன் த ஸ்பேசஸ் கால்ட் லாக்குனே. எப்படி வந்து இப்போ நம்ம ஒரு செல் சொல்லும் போது அந்த செல்லுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் லைக் சைட்டோபிளாசம் அந்த மாதிரி நம்ம டிஃபரன்ஷியேட் பண்றோம், அதே மாதிரி போன் செல்ஸ்க்கு இன்பிட்வீன்ல ஸ்பேசஸ் இருக்கும். ஒரு செல் நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஒரு போன் செல் நம்ம சொல்றோம் அப்படின்னா அந்த போன் செல்ஸ்க்கு இன்பிட் ஸ்பேஸ் இருக்கும். ஸோ திஸ் ஸ்பேஸ் இஸ் கால்ட் ஆஸ் அ லாக்குனே அப்படின்னு சொல்றாங்க. லிம் போன்ஸ் சச் அஸ் த லாங் போன்ஸ் ஆஃப் த லெக்ஸ் சர்வ் வெயிட் பியரிங் ஃபங்க்ஷன்ஸ். கண்டிப்பா நம்ம பாடியில சில போன்ஸ் வந்து லாங் போன்ஸ் நம்ம சொல்லுவோம், லைக் பாத்தீங்கன்னா நம்மளோட தை போன்ஸ், நம்ம தை போன்ஸ், நம்மளோட டீமர், சாரி நம்ம வி ஆர் ஹேவிங் லைக் அவர் ஷோல்டர், தென் திஸ் எஸ்பெஷலி த லாங் போன்ஸ் அண்ட் தென் அந்த நீ போன்ஸ், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இஸ் த லாங் போன்ஸ். அது தை போன்ஸ் இருக்கிறதுலே நம்ம பாடியில் இருக்கக்கூடிய லாங் போன்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தை போன் தான், நம்ம தொடையெலும்பு தான் வந்து இருக்கிறதுலே பெருசாக இருக்கும். ஸோ இந்த போன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானதும் கூட, அட் த சேம் டைம் வென் வி யூஸ் ஃபார் லைக் சம் வெயிட் லிஃப்ட், வெயிட் ஏதாவது லிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பர்பஸ்க்கு வந்து இது ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு நம்ம சொல்லலாம். தென் தே ஆல்சோ இன்ட்ராக்ட் வித் ஸ்கெலிட்டல் மசில்ஸ் அட்டாச் டு தெம். ஸோ அதே நேரத்தில் பிகாஸ் வி நோ தட் லிகமெண்ட்ஸ் அப்படின்னு நம்ம படித்தோம், டெண்டான்ஸ் ஒன்று படித்தோம், சில லிகமெண்ட்ஸ் இஸ் த போன் டு போன் ஜாயின்ஸ் நம்ம சொன்னோம். டெண்டான்ஸ் அப்படின்றது ஒரு போன் அண்ட் மசில் ரெண்டுமே வந்து கனெக்ட் ஆகி இருக்கிறதுக்கு பேர் தான் நம்ம டெண்டான்ஸ் சொன்னோம். ஸோ இதில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேன் சி ஹியர் தே கேன் இன்ட்ராக்ட் வித் ஸ்கெலிட்டல் மசில்ஸ் அட்டாச் டு தெம். ஸோ ஒரு ஸ்கெலிட்டல் மசிலோட அட்டாச் ஆகிறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு டு பிரிங் அபவுட் மூவ்மெண்ட்ஸ். ஸோ மசில் மூவ்மெண்ட்டும் வந்து அடுத்தது அது கொண்டு வருது நம்ம சொல்லலாம். த போன் மேரோ இன் சம் போன்ஸ் இஸ் த சைட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ஆஃப் பிளட் செல்ஸ். ஸோ வாட் இஸ் திஸ் போன் மேரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போன் மேரோ அப்படின்றது வந்து எஸ்பெஷலி த எண்ட் ஆஃப் த போன். ஸோ அந்த ஒரு லாங் போன் நம்ம ஒரு ஸ்ட்ரக்சர் ட்ரா பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பிஃபோர் வி ஹாவ் சான் சம் போன் லைக் ஸ்ட்ரக்சர். ஸோ இந்த மாதிரி ஒரு போன் லைக் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த போன்ல வந்து இந்த இதுதான் ஆக்சுவலாக நம்ம வந்து போன் மேரோ நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த போன் மேரோல இருந்து தான் வந்து திஸ் ஆர் த சைட்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன் ஆஃப் த பிளட் செல்ஸ், நாட் ஒன்லி பிளட் செல்ஸ், எல்லா விதமான செல்ஸுமே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஆக்சுவலாக வந்து ஆரிஜின் ஆகும் எக்ஸப்ட் த நர்வ் செல்ஸ். பிகாஸ் நர்வ் செல்ஸ் வந்து ஒன்ஸ் நம்ம லைஃப் டைமில் ஃபார்ம் ஆகுதுன்னா அது திரும்பி ஆக்சுவலாக ரீஜெனரேஷன், அது வந்து மைட்டாசிஸ் இந்த மாதிரி ப்ராசஸ்க்கு போகாது. ஸோ நர்வ் செல்ஸில் அது வராது. ஈவன் நம்ம பிளட் செல்ஸ் WBC அண்ட் ஈவன் இம்யூன் செல்ஸ் சொல்லும்போது பி செல்ஸ் அண்ட் டி செல்ஸ், ஸோ இந்த மாதிரி செல்ஸ் எல்லாமே வந்து இந்த போன் மேரோலேருந்து தான் ஆரிஜின் ஆகும். And not only thigh bone la mattum the origination irukadu, like a vertebral column and then a ribs in the mari place, like even cranium in the mari edathiley vande cells ellame origin agum solalam. So blood is the fluid connective tissue containing plasma. So next we are going to see about the connective tissue la. We have seen bone and now we are going to see about the blood. கார்ட்லேஜ் பார்த்துட்டோம், போன் பார்த்தாச்சு, இப்போ வந்து பிளட் பத்தி நம்ம சொல்ல போறோம். So blood அப்படினு சொல்லும்போது you know the color of the blood is the straw red, because strawberry red color la dhaan adu irukum. It's not completely red color or it is not completely pink color, it is somewhat different. Pink or red um seinda or combination mari irukum, because strawberry oda color apdi dhaan, strawberry pink ah irukadhu red ah irukadhu, something different. So adhe maadhiri dhaan vandu nammaloada blood oda color um irukum. It's a straw red color, it's a fluid connective tissue,
இப்போ நம்ம கார்ட்லேஜ் சொல்லும்போது வி ஹவ் சேட் தட் போன் ஸ்கின் பிட்வீன்ல இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு பாயிண்ட்ஸ் நம்ம சொன்னோம். சில பிளேசஸ்ல லைக் டிப் ஆஃப் த நோஸ் இயர் பின்னா அந்த மாதிரி பிளேசஸ்ல வந்து கார்ட்லேஜ் போன் நம்ம இருக்குன்னு சொல்லியிருந்தோம். பட் கம்மிங் டு த போன் ஸ்ட்ரக்சர், இன்னும் ஆல் இன் அவர் பாடி எல்லா இடத்துலயும் வந்து அந்த ஸ்ட்ரக்சர் ஃப்ரேம் ஒர்க் கொடுக்கறது வந்து போன்ஸ், ரைட்? அண்ட் வி ஹவ் சீன் தட். பட் பிளட் அப்படின்னு சொல்லும் போது பிளட் இஸ் ஒன்லி ஆர்கன், இட்ஸ் அ ஃப்ளூயிட், ஒரு ஃப்ளூயிட் மாதிரி இருக்கிறதுனால ஸோ கேன் ஃப்ளோ த்ரூ அவுட் அவர் பாடி. நம்ம பாடியில எந்த இடத்துனாலும் அதால போக முடியும், ஃப்ரம் ஹெட் டு லைக் டிப் டு டோ, ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் அதால போக முடியும். ஸோ அதனால தான் வந்து இட்ஸ் அ ஃப்ளூயிட் கனெக்டட் டிஷ்யூன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ரொம்ப சிம்பிள் தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம், பட் தே கேரி வெரி இம்பார்ட்டன்ட் functions also. So adula enna enna la irukku appdin pathina, they are having a plasma and red blood cells and white blood cells and platelets and serum, idella nam vandu actually solluvom. So idella vandu and blood la irukuma appdin pathina kandipa irukum. Actually vandu centrifuge pannumbodhu idellame separate pannuvanga, plasma, serum, rbc, wbc, platelets and also idella actually pirippanga. Adu biochemistry level la pogum, nam andha lokku in depth poga vendam. So the plasma been pathinga, actually plasma is nothing but they are having the blood clotting protein, and the protein irukum adha vandha nam enna solran pathinga plasma nam solrom, even rbc wbc platelets irukum, platelets ungalku therinjirukum, and it functions as a transport medium for the cardiovascular system. So transport medium ah adhu function agudhu solalam, because or heart ku vandha vein moolama we know that we are having two types of capillaries like arteries and veins. ஸோ நம்ம பாடியில் ரெண்டு விதமான கேப்லரிஸ் இருக்கு, ரெண்டு விதமான ஒரு டியூப்ஸ் நம்ம சொல்லலாம், ஸோ ஆர்டரிஸ் அண்ட் வெயின்ஸ். ஸோ ஆர்டரிஸ் ஆல்வேஸ் கேரிஸ் ஆக்சிஜனேட்டட் பிளட், ஸோ ஆக்சிஜனேட்டட் பிளட் ஆர்டரிஸ் கேரி பண்ணும். அதுவே வந்து வெயின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட் கேரிஸ் டி ஆக்சிஜனேட்டட் பிளட், டிஓ டூனா டி ஆக்சிஜனேட்டட், இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ தி கேரிஸ் டி ஆக்சிஜனேட்டட் பிளட். ஸோ அப்போ நம்ம பாடியில வந்து டிஆக்சினேட்டட் பிளட் வந்து வெயின் கேரி பண்ணி நேராக ஹார்ட்டுக்கு எடுத்துட்டு போகும், வெயின் வந்து ஹார்ட்டுக்கு எடுத்து டு த ஹார்ட் ஹார்ட்டுக்கு எடுத்துட்டு போகும். இந்த ஒன்ஸ் இந்த ஹார்ட்ல ஆக்சுவலா வந்து அந்த டிஆக்சினேட்டட் பிளட் ஆக்சிஜனேட்டடா கன்வெர்ட் ஆனதுக்கு அப்புறமா அந்த ஆக்சினேட்டட் பிளட் வந்து அந்த நேராக அது என்ன பண்ணா ஆர்டரி வந்து மற்ற பார்ட்ஸுக்கு கொண்டு போகும். ஸோ மற்ற பார்ட்ஸ்னா ஆல் ஓவர் த பாடி எல்லா இடத்துக்குமே வந்து ஆர்டரி வந்து சப்ளை பண்ணும். அதே மாதிரி பாடியில் இருக்கக்கூடிய எல்லா டிஆக்சிடன்ட் பிளட்டுமே வந்து வெயின்ஸ் வந்து ஹார்ட்டுக்கு கொண்டு போகும். ஸோ அதான் இங்கே கொடுத்துருக்காங்க, இட் ஃபங்க்ஷன்ஸ் ஆஸ் அ டிரான்ஸ்போர்ட் மீடியம், அது ஒரு டிரான்ஸ்போர்ட் மீடியமாக ஃபங்க்ஷன் ஆகுது. நாட் ஒன்லி தே ஆர் கிவிங் த ஆக்சிஜனேட்டட் மட்டும், ஆக்சிஜன் மட்டும் அது கொடுக்கறது கிடையாது. இன்கேஸ் ஒரு பர்சன் வந்து ஒரு மெடிக்கல் கண்டிஷன்ஸில் இருக்காங்க அப்படின்னா, ஒரு டிசீஸ்க்காகவோ இல்லை அந்த ஒரு டிசீஸ்க்காக ஒரு ட்ரக்ஸ் எடுத்துக்கிறாங்க, ஒரு மருந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னு வரும்போது அது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடியில் ஆல் ஓவர் த பிளேஸ்க்கும் வந்து அந்த பிளட்டை அந்த மெடிசின்ஸை சப்ளை பண்ணுறதும் அதோட வேலை தான். அது டிஃபியூஷன் ஆனதுமே வந்து ஒன்ஸ் அது டைஜஷன் ஆகி நம்ம பாடியில் இருக்க எல்லா பிளேஸ்க்குமே கொண்டு போகிறதும் வந்து அந்த பிளட்டோட ஒர்க் தான். ஸோ ஃபார் த கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம், பிகாஸ் ஏன்னா அது வெயின்ஸ் கொண்டு போகும்போது வெயின்ஸ் கொண்டு போனதுக்கப்புறம் டிஆக்சிடேட் பிளட் ஆக்சிடேட் பிளட்டை கன்வெர்ட் ஆகிடுது. எந்த இடத்துல கன்வெர்ட் ஆகுதுன்னா ஆக்சுவலி கன்வெர்ட் ஆகுற பிளேஸ் வந்து இட்ஸ் லங்ஸ், ஓகே? ஸோ கன்வெர்ட் ஆகுறது லங்ஸ்ல ஆக்சுவலாக கன்வெர்ட் ஆனதும் பிகாஸ் லங்ஸ் என்ன பண்ணுது, ஆக்சிஜனேட்டட் பிளட் நம்ம ஆக்சிஜன் எடுத்துக்கிறோம். ஸோ ஆக்சிஜன் அண்ட் டிஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு இருக்கு, இந்த ஆக்சிஜனேஷன் அண்ட் வி நோ தட் பல்மோனரி ஆர்டரி அண்ட் பல்மோனரி வெயின்ஸ் இருக்கும். இதுல வந்து நம்ம பாடியில வந்து ஆர்டரி வெயின் சொல்லும் போது நார்மலாக இந்த ஃபங்க்ஷன்ஸ் பண்ணுவோம். அதுவே சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம லங்ஸ்ல வந்து பல்மோனரி ஆர்டரி அண்ட் பல்மோனரி வெயின் இருக்கும். அது இது வந்து இது டோட்டலா வந்து ரெண்டு விதமான, இது டோட்டலா ரெண்டு ஆப்போசிட்டா பண்ணும். பல்மனரி ஆர்டரி வந்து டிஆக்சினேட்டட் பிளட்டை கொண்டு போகும், பல்மனரி வெயின் வந்து சாரி டிஆக்சினேட்டட் அண்ட் பல்மனரி வெயின் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனேட்டட், அது ஆக்சிஜனை கொண்டு வரும். ஸோ இந்த இடத்துல வந்து ஆக்சிஜனேஷன் அண்ட் டிஆக்சினேஷன் கன்வெர்ட் ஆனதுக்கு அப்புறமா கார்டியோவாஸ்குலர் என்ன பண்ணணும்னா பிளட் எல்லாத்தையுமே வந்து மாதிரி சப்ளை பண்றது அவங்களோட ஒர்க். ஸோ இட்ஸ் டிரான்ஸ்போர்ட் மீடியம் அண்ட் எஸ்பெஷலி ஹார்ட் நம்ம சொல்லும் போது தே ஆர் பம்பிங் த பிளட், பம்ப் பண்றது அவ்வளவுதான் அதோட ஒர்க்கே தவிர வேற எதுவும் பண்றது கிடையாது. அண்ட் கேரிங் நியூட்ரியன்ஸ் ஆல்சோ, ஸோ கேரிங் நியூட்ரியன்ஸ் அண்ட் ஈவன் நம்ம சாப்பிடக்கூடிய நியூட்ரியன்ஸ் அதுல இருக்கு, ஈவன் வேஸ்ட் தட் இஸ் நத்திங் பட் பிளட்ல இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு இருக்கலாம் அண்ட் சம் டாக்ஸிக் சப்ஸ்டன்சஸ், டாக்ஸிக் மேக்ஸிமம் பிளட் நம்ம சொல்ல மாட்டோம், லைக் சில
அன்வான்ட் சப்ஸ்டன்சஸ் லைக் கார்பாக்சிலிக் ஆசிட் இந்த மாதிரி கூட இருக்கலாம் அண்ட் ரெஸ்பிரேட்டரி கேசஸ் சி ஹியர் ரெஸ்பிரேட்டரி கேசஸ் த்ரூ அவுட் த பாடி ஸோ இது எல்லாமே வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது ஒரு பிளட் ஒரு மீடியமாக அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம் And now we will see this flow chart. So, ungal textbook le idhe maradhan kuduthirukanga, but I just take this from some other place. So, whole blood abdi nama sollum bodhu, we can differentiate into two types. So, nama blood le, or human blood le, endha madhiri irukku abdin paathinga, rendu vidhamana irukku, onnu plasma, innoru formed elements. Rendu vidhama nama pirikkirom, separate pandrom. And in plasma abdin sollum bodhu, ஓகே வாட் ஆர் த பிளாஸ்மா பிளாஸ்மாவில் என்னென்ன திங்ஸ் எல்லாம் இருக்கும் என்னென்ன மாதிரியான சப்ஸ்டன்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ வி ஆர் ஹேவிங் அமினோ ஆசிட்ஸ் நியூட்ரியன்ஸ் அண்ட் ப்ரோட்டீன்ஸ் ஈவன் கேஸஸ் எலக்ட்ரோலைட்ஸ் அண்ட் நைட்ரோஜினஸ் வேஸ்ட் ஸோ அந்த நைட்ரோஜினஸ் வேஸ்ட் இது எல்லாமே வந்து நம்ம பிளாஸ்மாவில் இருக்கு அதுலேயும் பார்த்தீங்கன்னா அமினோ ஆசிட்ஸ் நம்ம சொல்லும்போது லைக் மேக்ஸிமம் தேர் ஆர் ஆக்சுவலி 28 டைப்ஸ் ஆஃப் அமினோ ஆசிட்ஸ் இருக்கு நம்ம பாடியில் அதுல வந்து we are saying like essential amino acids and non essential amino acids non essential amino acids அப்படிங்கிறது வந்து which is already present in our body நம்ம பாடியில ஆல்ரெடி இருக்க கூடியத நாம வந்து non essential amino acids நம்ம சொல்லுவோம் and essential amino acids பாத்தீங்கன்னா அந்த amino acids we can't synthesize அந்த மாதிரி இருக்க கூடிய amino acids வந்து we just take from the diet dietல இருந்து நாம எடுத்துக்கிட்டு இருக்கோம் and nutrients even blood plasma ல nutrients இருக்கும் and even proteins இருக்கு And gas, see the plasma gas, which means oxygen. And that way, when the waste material, we say carbon dioxide. And sometimes, see the nitrogenous waste, nitrogenous waste, we human, it's a urea. So, urea is our nitrogenous waste product. And some electrolytes also present in the plasma. And then, in the proteins, the three types are classified. Albumins. Fibrinogen and globulin. So, blood la vandu three types of proteins irukku. Because a hemoglobin abdi nama solrom. Blood la it's a pigment. Heme means, so hemoglobin abdi nama solrom na, na short of podran. So, HB means heme, hemoglobin. So, G, globin, hemoglobin. So, hemoglobin la it is consist of actually two parts. Adala vandu heme abdi nama vandu it is nothing but iron part. Iron part. அண்ட் குளோபின் அப்படின்றது வந்து ப்ரோட்டீன் பார்ட் ஸோ இந்த ப்ரோட்டீன் நம்ம சொல்லக்கூடிய அந்த பார்ட் தான் ஆக்சுவலாக திஸ் குளோபுலின் அண்ட் ஆல்புமின் ஆல்சோ ப்ரெசன்ட் இன் தர் ஆல்புமின் மேக்ஸிமம் நீங்கள் எங்கே படிச்சிருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கோட ஸ்ட்ரக்சர்ஸை சொல்லும் போது அதில் ஆல்புமின் அப்படின்னு சொல்லுவோம் த ஒயிட் போர்ஷன் ஆஃப் த எக் இஸ் கால்ட் அஸ் அ ஆல்புமின் அண்ட் ஈவன் ஃபைப்ரினோஜென் ஆல்சோ ப்ரெசன்ட் இன் த இன் திஸ் ப்ரோட்டீன்ஸ் And we will see the plasma side, actually on the whole blood, the plasma side complete. Next, we will go to the formed elements. The formed elements, if you look at this, it is very essential and very important compounds. Like, the first one is the platelets. So, amino acids, we will tell the plasma. But in case, it is the platelets. So, platelets, we know for the coagulation purpose. If a person gets injured, ஒரு பர்சனுக்கு இன்ஜூர்ட் ஆகும்போது சின்னதாக ஆக்சிடென்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கையோ காலோ வந்து கீறிடுது அப்போ ப்ளீடிங்ன்றது நடக்க ஆரம்பிக்கும் இப்போ ப்ளீடிங் நடக்கும்போது அந்த பிளேட்லெட்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ளீடிங் ஒன்ஸ் அந்த ப்ளீடிங் ஸ்டார்ட் ஆனதுமே இட் ஜஸ்ட் கெட் த மெசேஜ் பிளேட்லெட்ஸ்க்கு உடனே ஒரு மெசேஜ் போகும் தர் இஸ் சம் அந்த அந்த ஹியூமனோட பாடியில் அந்த ஆர்கனிசம்ல ப்ளீடிங் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் ஒரு சிக்னல் போனதுமே The platelet starts, transport there. So, அந்த இடத்துல நேரா அவங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்க அங்க பண்ணதுமே அவங்களோட ஒர்க் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்தரா ப்ளீடிங்க ஸ்டாப் பண்றது அவங்களோட வேலையாவே இருக்கும் ஸோ ப்ளீடிங் நடந்துட்டு இருக்கு அந்த ப்ளீடிங்க ஸ்டாப் பண்ணணும்ன்றது அவங்களோட ஃபங்க்ஷனா இருக்கும் ஸோ பிளேட்லெட்ஸ் அதுக்காக ஃபங்க்ஷன் ஆவாங்க லைக் கொயாகுலேஷன் ஆஃப் பிளட் ஸோ ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்துல வந்து கிளாட்டிங் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளாட்டிங் ஆர் இந்த கொயாகுலேஷன் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா It's because of the platelets. And the next one is the leukocytes. So, leuko. So, leuko means enna paathina white. Leuko naalum white da. Albu naalum white da. Even, yes. So, lymph and sonalmi, lymph actually, it's a white in color, but lymph white meaning kadayadu.
இதெல்லாமே பாத்தீங்கன்னா இந்த நம்ம லியூகோ மீன்ஸ் ஒயிட் சைட் அப்போ லியூகோசைட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்ஸ் ஒயிட் பிளட் செல்ஸ் தான் நம்ம லியூகோசைட் சொல்லுவோம். அண்ட் தென் ஃபார்ம்ட் எலிமெண்ட்ஸ்ல இன்னொரு முக்கியமான காம்பவுண்ட்ஸ் வந்து எரித்ரோசைட்ஸ் தட் இஸ் ஆர்பிசி. ஸோ தட் இஸ் த ஆர்பிசி. இந்த மாதிரி ரெண்டு காம்பவுண்ட்ஸ் நம்ம பிரிக்கிறோம். அண்ட் ஆர்பிசி இன்னோ த ஃபங்க்ஷன் ஆஃப் ஆர்பிசி. ஸோ ஆர்பிசி நம்ம சொல்லும் போது இட்ஸ் எ ஸ்பெரிக்கல். சாரி எக்ஸாக்ட் ஷேப் அதில் வரல. எஸ் ஸோ இட்ஸ் எ ஸ்பெரிக்கல் இன் ஷேப். அண்ட் ஸோ அது அட் த சேம் டைம் பைகான்கேவாக இருக்கும். நம்ம பைகான்கேவ் ஸ்ட்ரக்சர் தெரிஞ்சிருக்கும். ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் எப்படி வந்து பைகான்கேவ் அந்த உள்ள குழி இருக்குமோ அதே மாதிரி ஆர்பிசி ரெண்டு சைடுமே இட்ஸ் அ பைகான்கேவ். அதனால ரெண்டு சைடுமே வந்து பைகான்கேவ் மாதிரி இருக்கு. எதுக்காக வந்து இப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தே கேன் ஈஸிலி கேரி ஆக்சிஜன். ஸோ ஒரு ஆர்பிசி ஒன் மாலிகுல் ஆஃப் ஆர்பிசி கேரிஸ் ஃபோர் மாலிகுல்ஸ் ஆஃப் ஆக்சிஜன். ஒரு ஆர்பிசி ஃபோர் ஆக்சிஜன் மாலிகுல கேரி பண்ண முடியும். ஸோ அதனால தான் வந்து ஆர்பிசியோட ரோல் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம சொல்கிறோம். ஆர்பிசி கம்மியாக இருக்க இருக்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த பர்சன் வந்து அனிமிக் கண்டிஷன்ஸில் இருப்பாங்க. ஆர்பிசி கம்மியாக இருக்கும்போது பிகாஸ் ஆர்பிசியோட ஒர்க்கே வந்து ஆக்சிஜனை கேரி பண்ணி பாடி நம்ம இன்ஹேல் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த ஏரில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை கேரி பண்ணி பாடியில் எல்லா இடத்துக்கு சப்ளை பண்ணுறது தான் அவங்களோட வேலை. சைமல்டேனியஸாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சப்ளை பண்ண ஆக்சிஜன் ஒன்ஸ் சப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம பாடி ரிலீஸ் பண்ணக்கூடிய கார்பன் டை ஆக்சைடும். ஸோ ஒவ்வொரு செல்லுமே வந்து எப்படி ஒவ்வொரு செல்லுக்குமே வேர் ஹேவிங் ட்ரில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸ் ரைட். நம்ம பாடியில் ட்ரில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸ் இருக்குது. அந்த ட்ரில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸுக்கும் ஆக்சிஜன் ஒரு ஒரு செல்லுக்குமே வந்து ஆக்சிஜன் அப்படின்றது தேவை. அது ஆக்சிஜனை சப்ளை பண்ணுறது ஆர்பிசி. ஸோ ஒவ்வொரு செல்ஸுக்குமே அந்த ஆக்சிஜன் தேவை அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு செல்லுமே வந்து வேஸ்ட் மெட்டீரியல் எக்ஸ்க்ரீட் பண்ணும் ரைட். ஸோ அந்த வேஸ்ட் மெட்டீரியல்ன்றது நத்திங் பட் கார்பன் டை ஆக்சைடு. ஸோ அந்த கார்பன் டை ஆக்சைடை வந்து கொண்டு வருது கேஷஸ் ஃபார்ம்ல கார்பன் டை ஆக்சைடு ரிலீஸ் பண்ணும். வேஸ்ட் மெட்டீரியல் தென் யூரியா நைட்ரோஜனஸ் வேஸ்டம் அது தனியாக செப்பரேட்டடாக இருக்கும். அதை நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். இப்போ ஒரு செல் வந்து வேஸ்ட் மெட்டீரியல் வந்து நைட்ரோஜன்ஸ் சாரி கேஸ் வேஸ்ட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தே ப்ரொடியூஸ் லைக் இந்த கார்பன் டை ஆக்சைடை கொண்டு வரும். அப்போது ஆர்பிசி எப்படி வந்து ஒரு ஆக்சிஜனை உள்ளே கொண்டு வருதோ அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடையும் ஆர்பிசி என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு போயிடும். அது நம்ம வந்து வி வில் ஃபர்தர் டிஸ்கஸ்ட் இந்த ஃபிசியாலஜி சாப்டர். ஸோ இந்த இடத்துல நம்ம டிஸ்கஸ் பண்ண தேவையில்லாத. அண்ட் ஈவன் ஆர்பிசி ஸோ ஆர்பிசியோட ஃபங்க்ஷன் இதுதான். ஒரு பர்சன் வந்து ரொம்ப அனிமிக் கண்டிஷனில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா ஆர்பிசி நல்லா இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்வாங்க. ஃபுட்டில் வந்து ஹீமோக்ளோபின் அதிகமாகணும்னு சொல்லுவாங்க. ஹீமோக்ளோபின் மீன்ஸ் நத்திங் பட் ஆர்பிசி. ஸோ ஒரு பர்சன் நல்லா ஆர்பிசி அவங்களுக்கு நார்மலாக இருக்குது அப்படின்னா பிகாஸ் ஆர்பிசி ஒரு பர்டிகுலர் லெவலில் தான் இருக்கணும். ஒரு லிமிட்க்கு மேலே ஆர்பிசி இருந்ததுனாலும் ப்ராப்ளம், கம்மியாக இருந்ததுன்னா ரொம்ப ப்ராப்ளம். ஸோ கம்மியாக இருக்கும்போது அனிமிக் கண்டிஷன் வரும் விச் இஸ் நத்திங் பட் ஒரு ஆர்பிசி ரொம்ப கம்மியாக இருக்குன்னா பிகாஸ் ஆர்பிசியோட வர்க்கே ஆக்சிஜன் கேரி பண்ணுறது மெயினாக. அப்போ ஆர்பிசியோட அக்கௌண்ட் வந்து கம்மியாக இருக்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்க பாடியில் நடக்கக்கூடிய ஒரு நார்மல் ஃபங்க்ஷன் அப்படின்றது ரொம்பவே கம்மியாகும். அதனால தான் நம்ம வந்து ஆக்சுவலாக ஆர்பிசிக்கு நம்ம சொல்லியிருக்கோம். அண்ட் லியூகோசைட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வி நோ த டபிள்யூபிசி. ஸோ டபிள்யூபிசி இட் இஸ் ஃபர்தர் கிளாஸ்ஃபை இன்டூ டூ கேட்டகரிஸ். டபிள்யூபிசியை நம்ம வந்து ரெண்டு விதமாக நம்ம கிளாஸ்ஃபை பண்ணுறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா வி கால் இட் ஆஸ் அ கிரானுலோசைட்ஸ் அண்ட் அனதர் ஒன் இஸ் கால்ட் ஆஸ் ஏ கிரானுலோசைட்ஸ். ஸோ கிரானுலோசைட்ஸ் ஏ கிரானுலோசைட்ஸ்க்கு பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. கிரானுலோசைட்ஸ் சைட்ஸ் மீன்ஸ் செல். கிரானியூல்ஸ் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாலிகுல்ஸ் மாதிரி ஆக்சுவலாக அதில் இருக்கும். ஓகே இந்த மாதிரி சின்ன சின்ன மாலிகுல்ஸ் மாதிரி அதில் இருக்கும். ஸோ திஸ் இஸ் நத்திங் பட் த கிரானுலோசைட்ஸ். ஏ கிரானுலோசைட்ஸில் அந்த செல்ஸ் மட்டும் இருக்கும், எந்த ஒரு கிரானியூல்ஸுமே அதில் இருக்காது. ஸோ அதுதான் நம்ம இதில் சொல்லியிருக்கோம். அண்ட் 100% ஆஃப் ஆர்பிசி நீங்கள் எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபர்தர் இட் இஸ் கிளாஸ்பைட் இன் டூ கிரானுலோசைட்ஸில் நம்ம 3 types நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி ஏ கிரானுலோசைட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இதுலேயும் வந்து மொத்தம் சேயிங் தட் லைக் 2 types இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம கிரானுலோசைட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூட்ரோஃபில்ஸ் பேசோஃபில்ஸ் அண்ட் ஈசினோஃபில்ஸ் ஈஓ ஆக்சுவலி ஈசினோஃபில்ஸ் அண்ட் ஏ கிரானுலோசைட்ஸ் பார்த்தீங்கன்னா லிம்போசைட்ஸ் அண்ட் மோனோசைட்ஸ். ஸோ தீஸ் ஆர் த டைப்ஸ் இன் கிரானுலோசைட்ஸ் ஆஸ் வெல் அஸ் ஏ கிரானுலோசைட்ஸ். அதுவே கிரானுலோசைட்ஸ் அப்படின்னு வரும்போது இந்த 5 types எது ரொம்பவே வந்து ஃபர்ஸ்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஆக்குபைஸ் த நியூட்ரோஃபில்ஸ். ஸோ நியூட்ரோஃபில்ஸ் அதிகமாக இருக்கும் அண்ட் தென் மோனோசைட்ஸ் அண்ட் தென் லிம்போசைட்ஸ் தென் பேசோஃபில் அண்ட் ஈஸ்னோஃபில். ஸோ இந்த மாதிரி ஆர்டர் தான் ஆக்சுவலாக வரும். இதில் வந்து இந்த கிரானியுலோசைட்ஸில் நியூட்ரோஃபில்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா
நியூட்ரோ அந்த பேர்லயே ஆக்சுவலா இருக்கு. ஏன் வந்து நியூட்ரோன்னு பாத்தீங்கன்னா, பிகாஸ் செகண்ட் நான் சொல்றேன், இந்த பேஸ் ஆஃப் ஃபில் பாத்தீங்கன்னா இது வந்து பேசிக் ஸ்ட்ரெயினை யூஸ் பண்ணி தான் கண்டுபிடிப்பாங்க. அண்ட் ஈஸ்ட் ஆஃப் ஃபில் பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலா வந்து ஆசிடிக் ஸ்ட்ரெயினை யூஸ் பண்ணி கண்டுபிடிப்பாங்க. பட் நியூட்ரோஃபில் வந்து ஆசிடும் கிடையாது பேஸும் கிடையாது, இட்ஸ் சம்பாட் இன் நியூட்ரல், அதனால அது நியூட்ரோஃபில் அப்படின்னு நம்ம சொல்றோம். பட் இன் கேஸ் ஆஃப் லிம்போசைட்ஸ் அண்ட் மோனோசைட்ஸ் அப்படின்றது இது நம்ம நெக்ஸ்ட் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நியூட்ரோஃபில் சிட்டிஸ் அதர்வைஸ் கால்ட் ஆஸ் அ, இது மேக்ஸிமம் வந்து 70% இருக்கும் ஆர்பிசியில், சாரி டபிள்யூபிசியில் நம்ம சொல்லும் போது நியூட்ரோஃபில்ஸோட நம்பர்ஸ் வந்து மேக்ஸிமம் 70% வரைக்குமே இருக்கும். Especially the neutrophil is otherwise called as a micropolis. So let me erase everything. So neutrophil pathingina, it is called as a micropolis. So it is called as a micropolis, right? Micropolis appdi solluvanga. Yen vandu idhukku or micropolis appdi pathingina, பிகாஸ் நம்ம ஒரு போலீஸோட ஒர்க் என்னவா இருக்கும் நமக்கு தெரியும், ரைட்? ஒரு போலீஸோட ஒர்க் என்னன்னா எந்த இடத்துலயும் கிரைம் இல்லாம ஒரு நம்ம நம்மளோட ஊரை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுதான், நம்மளோட இந்த பர்டிகுலர் பிளேஸ் அந்த இடத்துல வந்து மக்கள் வந்து பாதுகாக்கிறது தான் ஒரு போலீஸோட ஒர்க். அதே மாதிரி இந்த மைக்ரோ போலீஸ்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பாடியில எல்லா இடத்துலயுமே இவங்க இருப்பாங்க, ஒரு போலீஸ் மாதிரி ஒர்க் பண்ணுவாங்க. ஏதாவது ஆன்டிஜெனோ இல்ல ஏதாவது ஒரு டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் ஏதாவது பேத்தஜன் பாக்டீரியா ஏதாவது என்டர் ஆகும்போது இந்த நியூட்ரோஃபில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈஸியா வந்து அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்காக தான் ஆக்சுவலா தி கால்ட் ஆஸ் அ மைக்ரோபோலிஸ். அண்ட் பேசோஃபில்ஸ் பார்த்தீங்கன்னா பேசோஃபில்ஸ் யூஸ்னோஃபில்ஸ் கம்மியாக தான் இருக்கும், ரொம்பவே கம்மியான நம்பர்ஸ்ல தான் இருக்கும். அண்ட் யூஸ்னோஃபில் முக்கியமாக எப்போ ப்ரொடியூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைக் இந்த டைம் ஆஃப் அட் த டைம் ஆஃப் அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ். ஒரு நிறைய பர்சன்ஸ் வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் ஒவ்வொரு பாடியில இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஃபுட் அலர்ஜி இருக்கும், சில பேருக்கு வந்து ஆக்சுவலா ஈவன் கேஷ்யூநட்ஸ் கூட ஒத்துக்காது, ஒரு சிலவங்களுக்கு பாதாம் ஒத்துக்காது, ஒரு சிலவங்களுக்கு மஷ்ரூம் ஒத்துக்காது, இன்னொரு சிலவங்களுக்கு மட்டன் கூட ஆக்சுவலா ஒத்துக்காது, லைக் பிரிஞ்சால் ஒரு சிலவங்களுக்கு ஒத்துக்காது. பிரிஞ்சால் ஒத்துக்காம நான் நிறைய பேர் ஆக்சுவலா பாத்திருக்கேன், லைக் அந்த பிரிஞ்சால சாப்பிட்டதுமே உங்க பாடியில ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷன் வரும், ஸ்கின் எல்லாமே வந்து உங்களுக்கு இச்சிங்னஸ் இருக்கும், ஒரு மாதிரி அரிக்கும் ஸ்கின் எல்லாமே. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல ஸ்கின் எல்லாமே வீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ தட் இஸ் அலர்ஜிக் ரியாக்ஷன். அண்ட் ஈவன் சம்டைம்ஸ் சில பேருக்கு வந்து இது நம்ம இப்ப சொல்ல போற எக்ஸாம்பிள் நிறைய பேர் நீங்க அப்சர்வ் பண்ணிருக்கீங்கன்னா, சில பேருக்கு அந்த ஈவன் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஷாப்ல வாங்கக்கூடிய நார்மலான அந்த இயர்ரிங்ஸ், தென் ஈவன் அந்த மெட்டல் ஸ்டாப் உள்ள வாட்சஸ், மெட்டல்ல போடக்கூடிய அந்த பேங்கிள்ஸ், இது கூட சில பேருக்கு ஒத்துக்காது. ஸோ அது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அந்த இயரிங்ஸ் நீங்கள் போட்டிங்கன்னா, வெளியே ஆகக்கூடிய இயரிங்ஸ் நீங்கள் போட்டாலே கொஞ்ச நேரத்தில் காதில் ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷன் வந்து காதெல்லாம் புண்ணாக ஆரம்பிச்சோம். தட் இஸ் அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ். ஸோ அந்த ஒரு பொருள் வந்து உங்களுக்கு ஒத்துக்கலை அப்படின்றது தான் அந்த அலர்ஜிக் ரியாக்ஷன் மூலமாக அது சொல்லும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த அலர்ஜிக் ரியாக்ஷனில் தான் அந்த யூஸ்னோஃபில் பார்த்தீங்கன்னா பிளட்ல அதிகமாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் அந்த ஐஸ்னோஃபில் அந்த மாதிரி டைம்ல இருக்கும். பேசோஃபிலும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபீவர் டைம்ல, நம்ம பாடியில ஏதாவது அப்நார்மலா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துல வந்து இந்த பேசோஃபில் அண்ட் ஐஸ்னோஃபில் ரெண்டுமே ரொம்பவே அதிகமா இருக்கும். ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் ஹெல்த்தி கண்டிஷனா இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசோஃபில் ஐஸ்னோஃபில் ரொம்ப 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 கம்மியா தான் இருக்கும். லைக் பேசோஃபில் பார்த்தீங்கன்னா லைக் 0.2% தான் இருக்கும், ஐஸ்னோஃபில் 0.01 or 0.02 இந்த மாதிரி தான் வந்து நார்மல் ஹெல்த்தி ஹியூமன் பீயிங்ஸ்ல இருக்கும். இது ரெண்டுமே வந்து அதிகமாகும் போது அந்த பர்சனுக்கு சம்திங் தே ஆர் ஹேவிங் லைக் அ ஃபீவர் ஆர் சம் ரியாக்ஷன்ஸ் இருக்கு நம்ம சொல்லலாம். அண்ட் தென் நியூட்ரோஃபில்ஸ் பேசோஃபில்ஸ் அண்ட் யூஸ்னோஃபில்ஸ் மெயினாக வந்து இதில் நம்ம உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர்ல வந்து வி வில் டிஸ்கஸ் அபவுட் த இம்னோக்ளோபின்ஸ் இம்யூனாலஜி அப்படின்ற ஒரு சாப்டர் கூட நம்ம நெக்ஸ்ட் இயர் டிஸ்கஸ் பண்ணுவோம் உங்களுக்கு. அந்த இம்னோக்ளோபின்ஸ் நம்ம வரும்போது இம்னோக்ளோபின் ரியாக்ஷன்ஸ்ல கூட இந்த மாதிரியான இதை பத்தி நம்ம கம்ப்ளீட் ஸ்டடி நம்ம சொல்லுவோம். லைக் முக்கியமா பாத்தீங்கன்னா அதுல வந்து மொத்தம் 5 types ஆஃப் இம்யூனோக்ளோபின்ஸ் இருக்கும். எஸ்பெஷலி லைக் காமா, மியூ, ஆல்பா, டெல்டா அண்ட் எப்சிலான். ஸோ தீஸ் ஆர் த 5 types ஆஃப் இம்யூனோக்ளோபின்ஸ் விச் இஸ் ப்ரெசன்ட் இன் த ஹியூமன் பாடி. அதுல வந்து நான் சொல்லக்கூடிய அந்த எப்சிலான் அண்ட் டெல்டா இது ரெண்டுமே வந்து இந்த அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ்லயும் அது அதிகமாகவே இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அண்ட் வி வில் டிஸ்கஸ் இந்த future. See, the eosinophils and the basophils are இது ரொம்பவே கம்மியா இருக்கு, இது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. So first place in neutrophils and the second is the monocyte and third one is the lymphocyte and இதுல வந்து இந்த 4th and 5th, this is the 4 and the eosinophils is the 5th. So we will here with
I have stop. I will stop this session right here. And A grand assets we will see in then. We will discuss in the next session, students. Thank you.